உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட்டாக வரக்கூடிய பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர் மாடலாம் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வேக்யூம் கிளீனர் அப்படின்னாலே நம்மளுடைய வீடுகளுக்கு ரொம்பவே முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வேக்யூம் கிளீனர்ஸில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சக்ஷனிங் பவர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஷுவராக தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். சக்ஷன் பவர் மூலமாக தான் நம்ம என்ன மாதிரியான டஸ்ட் இருக்குது, என்ன மாதிரியான பார்ட்டிகல்ஸ் இருக்குது, அது எந்த அளவுக்கு என்ன சக் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுக்குது அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இது பேக்லெஸ் வரக்கூடிய ஒரு வேக்கம் கிளீனரா இருக்கிறதுனால இதோட டேங்க் கெப்பாசிட்டி ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால அதையும் நம்ம டீட்டெயிலாக செக் பண்ணிக்கணும். 24 kp ஆஃப் சக்ஷன் பவர் இருக்கிறதுனால குயிக்கா டர்ட் அண்ட் சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் அண்ட் சின்ன சின்ன டஸ்ட் மைட்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணிடும். இதிலே ஹீபா ஃபில்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ மோட்டரை சர்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த கான்செப்ட் இருக்கு. இது மூலமா சின்ன சின்ன ப்ரௌன் பார்ட்டிகல், குட்டி குட்டியா ஹேர்ஸ் எல்லாம் கூட இருக்கு, வீட்டில் ஏதாவது பெட் இருக்கு அப்படின்னா கூட அதோடைய ஹேர்ஸை கூட ஃபாஸ்ட்டாக சக் பண்ணி இது மோட்டாருக்குள்ள போய் டைரக்டா அட்டேர் பண்ணாம ஹீபா ஃபில்டர்ல கண்டிப்பா அங்க அலர்ட் பண்ணி அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடும். சைக்ளோனிக் சக்ஷன் சிஸ்டம் இதுல கொடுத்துருப்பாங்க. இது மூலமா ஏரை ஆக்சிலரேட் பண்ணி அந்த சேம்பர் வழியா பார்த்தீங்கன்னா இழுத்துக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷனா நம்மளுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய வேக்யூம் கிளீனர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரியான பேக்லெஸ்ஸா இருக்கக்கூடிய டிசைனா இருக்கிறதுனால ஒரு 1.5 பின் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. உள்ள இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஆகப்பட்டது. ஸோ அதனால அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்ஸ் டஸ்ட்டை ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா இமீடியட்டாவே அதை த்ரோ அவுட் பண்ணிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நம்ம ஃபில்டரை க்ளீன் பண்ணிட்டு நம்ம ரெகுலராக நம்மளுடைய அந்த வேக்யூமிங் கிளீனரை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 5 மீட்டர் அளவில் இருக்கக்கூடிய லாங் கேபிள் கொடுக்குறாங்களான்னு பார்த்துக்கோங்க. இது மூலமாக மேக்ஸிமமாக நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஸ்பேஸை நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னா கிளீனிங் பர்பஸ்க்கு கலெக்ட் பண்ணிக்கலாம். 360 டிகிரி அளவில் இருக்கக்கூடிய வீல்ஸ் கேஸ்டர் வீல்ஸ் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. இது மூலமாக ரொம்ப ஈஸியாக ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு மூவ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு பயனுள்ள வகையில் இருக்கு. கண்டிப்பாக ஒரு இன்டென்சிட்டி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேக்லெஸ் வேக்யூம் கிளீனருக்கு தாராளமாக போகலாம். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய பெஸ்ட்டான மாடலில் எதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயில்டாக இன்றைக்கி இருக்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி இருக்க வீடியோக்குள்ளே போகலாம். 5th பிளேஸ்ல ஆஸ்மான் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை 10 லிட்டர் வேக்யூம் கிளீனர் மாடலா வருது. கம்ஸ் வித் ப்ளோயர் அண்ட் ஹீபா ஃபில்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. 100% காப்பர் மோட்டார் வித் ஆட்டோ கட் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. கம்ஸ் வித் 1 இயர்ஸ்க்கான வாரண்டியும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,893 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 295 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஐபெல் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 1200 வாட்ஸ் வெட் அண்ட் ட்ரை ப்ளோயிங் ஃபங்க்ஷன்ஸோட வருது. ஹை எஃபிஷியன்சி பர்டிகுலேட் ஏர் ஹீபா ஃபில்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. கார்பெட் கிளீனிங் வித் ஈஸி வேக்யூமிங்கோட வருது. டிஃபரண்ட் நாசல் டு அட்டாச் டைரக்ட்லி சொல்லிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,949 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 28 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல அமேசான் பேசிக்ஸ் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 1400 வாட்ஸ் வேக்யூம் கிளீனர் வித் பவர் செக்ஷன்ஸோட வருது. லோ சவுண்ட் வித் ஹை எனர்ஜி எஃபிஷியன்சி கொடுத்திருக்காங்க. 1.5 லிட்டர் ரீயூசபிள் டஸ்ட் பேக் வாஷபிள் ஹீபா ஃபில்டர்ஸ் இருக்கு. 2 இயர்ஸ்க்கான லிமிடெட் வாரண்டி அண்ட் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டுக்கு தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,980 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4,930 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல இனாசா வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை 15 லிட்டர் 1400 வாட்ஸ் வித் ஸ்டீல் டேங்கோட வருது. மல்டி ஃபங்க்ஷன் வெட் ட்ரை ப்ளோயிங் அண்ட் ஹீபா ஃபில்ட்ரேஷனோட தராங்க. கம்ஸ் வித் 4 360 ரொட்டேட்டிங் வீல்ஸ் இருக்கு. ஏர் செக்ஷன் போர்ட் அண்ட் ஈஸி லாக்கிங் சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹4,499 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1214 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஆக்ரோ ஐகான் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 1600 வாட்ஸ் அண்ட் சைக்ளோனிக் சக்ஷன் சிஸ்டமோட வருது. 1.5 லிட்டர் டஸ்ட் கலெக்டர் அண்ட் ட்ரை வேக்யூமிங் தராங்க. 360 டிகிரி ஃப்ரண்ட் ஸ்வெல் வீல் அண்ட் 24 kp ஓட வருது. கம்ஸ் வித் 1 இயர்க்கான வாரண்டி ஃபார் ப்ராடக்ட்டுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹4,899 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 747 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த வேக்யூம் கிளீனர்ஸ் எல்லாத்தையும் Flipkart அண்ட் Amazon அதோட செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன்.
வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you. Have a nice day.